ஹாய். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மைக்ரோவேவ் ஸ்டெரிலைசர் பேக். ஸோ அது என்னென்னா மைக்ரோவேவ் தனியாக இருக்குது, ஸ்டெரிலைஸ் பண்ணுறது நிறையா பேபிஸ் இருக்க வீட்டில் தெரியும். ஸ்டெரிலைசர் தனியாக வச்சுருப்பாங்க, மைக்ரோவேவ் தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பணத்தை மிச்சப்படுத்துறது தான். உங்கள் வீட்டில் மைக்ரோவேவ் இருக்குது, உங்கள் வீட்டில் பேபி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டெரிலைசர் வாங்க வேண்டாம். இந்த பேகை மட்டும் வாங்கினீங்கன்னா போதும், இதிலே நீங்கள் ஸ்டெரிலைசர் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, ஸோ அதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இது. அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ கிடையாது, அவேர்னஸ் வீடியோ தான். இந்த பிராண்ட் எதுக்காக காட்டுறேன் அப்படின்னா, இது ஒரு வெல் நோன் பிராண்டு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ முடிவில் இதே மாதிரி ஸ்டெரிலைசர் பேக் என்னென்ன பிராண்ட்ஸில் கிடைக்குன்றதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது எப்படி பண்ணலான்றதை பார்த்துக்கலாம். ஸோ இது பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலான்றது எல்லாத்துக்குமே தெரியும். என்ன பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம முதல்ல சொல்லணும். ஸோ என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த பேக்கில் எப்போவுமே 60 ml ஒரு தண்ணி வச்சு தான் நீங்கள் உள்ள மைக்ரோ ஓவனில் வைக்கணும். எம்டியாக வச்சிங்கன்னா பாட்டிலோட நேச்சர் மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபீடிங் பாட்டிலை நீங்கள் அப்படியே உள்ளே வைக்கக்கூடாது. டாப் தனியாக, பாட்டம் தனியாக, நிப்பிள் தனியாக கர்ட்டி தான் உள்ளே வைக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இதுக்குள்ளே எந்த ஒரு கெமிக்கலோ எதுவுமே உள்ளே போடாதீங்க. லைக் எப்படி சொல்கிறது, டிஷ்வாஷர், கிளென்சர். ஸோ கிளென்சர் பேபி யூஸ் பண்ணுறவங்களும் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் உள்ளே ஊற்றி நீங்கள் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் 60 ml தண்ணி மட்டும் வச்சிங்கனாவே போதும். அந்த ஹீட்டிலே மொத்த பாக்டீரியா ஜெம்ஸும் செத்துடும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க, இதுதான் பண்ணக்கூடாது. ஸோ மற்றபடி உங்களுக்கு எல்லாமே தெரியும். மைக்ரோ ஓவனுக்குள்ள அது எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், எப்படி உள்ளே வைக்கணும், எப்படி எடுக்கணும், அதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்குது. நீங்கள் ப்ரிகாஷனாகவே அதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இந்த பேபி ஐட்டம்ஸில் என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத நான் சொல்ல போகிறேன். சொல்லிட்டேன் என்ன பண்ணக்கூடாதுன்றதை. எப்படி பண்ணலாங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த பேக் நீங்கள் மேக்ஸிமம் 20 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஒரு பேக்கை. ஸோ நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும், யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ணக்கூடாதா, அவேர்னஸ் ஒரு சில பேருக்கு இருக்கும், ஒரு சில பேருக்கு இருக்காது. ஸோ இதை நீங்கள் தாராளமாக அப் டு 20 டைம்ஸ் வரைக்கும் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை உள்ளே வச்சு மைக்ரோவேவில் ஸ்டெரிலைஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இதை நீங்கள் வாஷ் பண்ணி தனியாக ட்ரை பண்ணி வச்சுட்டு அப் டு 20 டைம்ஸ் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையும் முடித்த உடனே இதில் டிக் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது, நம்ம மறந்துடுவோம். ஸோ பெர்மனண்ட் மார்க்கரை வச்சு இதில் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதோட அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ரெஸ்ட் பம்ப் அக்சசரிஸ் இருக்கும். ஸோ நிறையா மதர்ஸ்க்கு அதை பற்றி அவேர்னஸ் இருக்கும், ப்ரெஸ்ட் பம்ப்னா என்ன அப்படின்றது. ஸோ நீங்கள் ப்ரெஸ்ட் பம்பை இதில் ஸ்டெரிலைஸ் பண்ணலாம், பாட்டில்ஸ் பண்ணலாம், நிப்பிள் பண்ணலாம், ப்ளஸ் கப்ஸ் இருக்கும். ஸோ எப்படி சொல்கிறதுனா, 1 year வரைக்கும் தான் பேபிஸ்க்கு யூஸ் பண்ண முடியுமானா கிடையாது. ஒரு 6 வயசு 7 வயசு வரைக்கும் பேபிஸ்க்கு அந்த சைஸ் ஆஃப் இதில் இந்த பேக்கில் என்ன சைஸ் உங்களுக்கு உள்ளே பிடிக்குமோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை நீங்கள் உள்ளே வச்சு உங்கள் குழந்தைக்கு நீங்கள் 100% சேஃபான ஒரு ப்ராடக்ட் மேலே ஃபுட்டை வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, உங்கள் பிராண்டு நீங்கள் வச்சுருக்க ஃபீடிங் பாட்டிலோ, சிப்பரோ, இல்லை பேசிஃபையரோ, அந்த பிராண்டு அதை ஸ்டெரிலைஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது நீங்கள் 100 டிகிரி வைப்பீங்க. ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெரிலைஸ்க்கு டேரெக்டாகவே அலோவ் பண்ணுறாங்க. ஒரு சில பிராண்ட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா 60 டிகிரி மட்டும்தான் ஸ்டெரிலைசேஷனுக்கு கொடுக்குறாங்க. ஒரு சில பிராண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ண மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் எந்த பிராண்டை யூஸ் பண்ணுறீங்கன்றதை பார்த்துக்கோங்க. ஸோ அதில் ஸ்டெரிலைஸ்க்கு அலோவ் பண்ணியிருக்காங்களான்றதை பார்த்துக்கோங்க. ஸ்டெரிலைஸும் மைக்ரோவேவும் ஒன்று தான். ஸோ நீங்கள் ஸ்டெரிலைஸில் பண்ணுற அதே ரிசல்ட் நீங்கள் மைக்ரோ ஓவன்லேயும் 100% கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் பார்த்தீங்க என்னென்னா, இது நிறையா பிராண்ட்ஸில் மார்க்கெட்டில் அவைலபிளில் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஃபியூ வெல் நோன் பிராண்ட்ஸ் சொல்கிறேன். ஸோ இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேபி ஹக். ஸோ தென் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிலிப்ஸ் ஆவெண்ட்டில் இருக்கும், ப்ளஸ் டாக்டர் ப்ரவுனில் இருக்கும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மெடலாவில் இருக்கும். ஸோ இந்த பிராண்ட்ஸில் எல்லாமே இருக்குது. இது போக நிறைய பிராண்ட்ஸ்லேயும் ஃபெமிலியர் பிராண்ட்ஸ்லேயும் இருக்குது. ஸோ நான் சென்னையில் ஃபெமிலியரான பிராண்டை மட்டும் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் நியர்பை ஷாப்பில் இருக்க கடைக்கு போயிட்டு நீங்கள் பார்த்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கோ அந்த பிராண்டில் நீங்கள் போங்க. ஏன்னா இது பியூராக அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது, அவேர்னஸ்க்காக தான் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதோட காஸ்டிங் பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் 10. ஸோ உள்ள 10 பேக் இருக்கும். ஒரு பேக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 645 அந்த ரேஞ்சுக்கு வருது. ஸோ இதை நீங்கள் ஸ்டெரிலைசர் ஒரு 1700 ரூபாய் மினிமம், ஸ்டெரிலைசர்லேருந்து ஒரு 3000 ரூபாய் 5000 ரூபாய் வரைக்குமே ஸ்டெரிலைசர் இருக்குது. ஸோ அந்த மணியை நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஜஸ்ட் ஒரு 645க்கு வாங்கினீங்கன்னு வைங்களேன்.
ஸோ ஒரு 10 பேக் வாங்கினீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஒரு 6 மந்த்ஸ் ஒரு அந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ எப்படி சொல்கிறது, நான் ஒரு ஷார்ட் பீரியட் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் ட்ராவலிங் போகிறேன், இப்போ நீங்கள் நிறையா டூரிசம் போவீங்க, நிறையா வில்லா புக் பண்ணுவீங்க, அங்கே பேபி கூட்டிகிட்டு போவீங்க. ஸோ அங்கே வந்து ஸ்டெர்லைசரை கொண்டு போகணுமானா கிடையாது. அங்கே உங்களுக்கு கிச்சன் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அங்கே மைக்ரோவேவ் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் இந்த பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது உங்களுக்கு ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஏன்னா பேக் சைஸ் ரொம்ப சின்னது, நம்பர் ஆஃப் பேக்கும் ரொம்ப சின்னது. ஸோ பண்ணிக்கலாம். இதில் திரும்பவும் சொல்கிறேன், இதில் ஃபீடிங் பாட்டில் மட்டும்தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. பிரஸ்ட் ஃபீட் பண்ணுற மதர்ஸ் அதில் இருக்க அக்சசரிஸ் இதில் ஸ்டெரிலைஸ் பண்ணலாம், பேசிஃபயர் பண்ணலாம், டீத்தர் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டிலுமே அவங்க வந்து ஸ்டெர்லைஸ்க்கு அலோவ் பண்ணுற பிராண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நமக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கான ஒரு உங்கள் சைட்லேருந்து ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் என்ன ப்ராடக்ட் பற்றி நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ராடக்ட்டையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ தாராளமாக நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் அதை ரிவ்யூ பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணுறது பண்ணக்கூடாதது. நான் எப்போவுமே ஒரு பிராண்டை சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது, அவேர்னஸ் மட்டும் தான் பண்ணுறேன். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.